ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அதாவது கரெக்டாக அந்த சாட்டர்டே 6:10 PM அப்படின்ற ஜப்பானோட லோக்கல் டைம் படி ஜப்பானில் நார்த் ஈஸ்ட் கோஸ்டல் ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த மியாங்கி அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அரௌண்ட் 70 கிலோமீட்டர்ஸ் பசிபிக் ஓஷனில் என்னாச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் டெப்த்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் அப்படின்றது உண்டாச்சு. ஸோ இந்த மிகப்பெரிய நிலநடுக்கம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரிக்டர் அளவில் 7.2 அப்படின்றது வந்து பதிவாச்சு. அதே மாதிரி ஜப்பானோட தலைநகரமான டோக்கியோலையும் பார்த்தோம் அப்படின்னா 6.8 ரிக்டரில் வந்து இந்த எர்த்குவேக் அப்படின்றது வந்து பதிவாச்சு அந்த இடத்துல. ஸோ இந்த அளவுக்கு அதிகமான ஒரு எர்த்குவேக் ரிக்டர் அளவில் பதிவானது பார்த்தோம் அப்படின்னா கடந்த 10 வருடங்கள்ல இல்லாதது இப்ப நடந்திருக்கு அப்படின்ட்டு வந்து அவங்க எல்லாருமே சொல்றாங்க. சோ கடந்த 10 வருடம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் 2011 வந்து டோக்கியோல வந்து மிகப்பெரிய நிலநடுக்கம் அப்படின்றது உண்டாகி மிகப்பெரிய அளவுல சுனாமி அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பாதிப்புகள் உண்டாச்சு. அது கூடவே பார்த்தீங்கன்னா அணு உலைகளும் அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அதே மாதிரி இதுவும் பார்த்தோம் அப்படின்னா 10 வருடங்கள் கழிச்சு 7.2 ரிக்டர் அப்படின்றது பார்த்தோம்னா இந்த இடத்துல பதிவாயிருக்கு. அதுவும் ரொம்ப அந்த கடற்கரைக்கு க்ளோஸரா இருக்கக்கூடிய ஒரு டிஸ்டன்ஸ்ல அந்த பசிபிக் ஓஷன்ல வந்து உண்டாயிருக்கு. அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா ஜப்பான் கவர்மெண்ட் அங்க இருக்க எல்லா லோக்கல் சேனல்லையும் பார்த்தோம் அப்படின்னா சுனாமி வார்னிங் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இஷ்யூ பண்ணியிருக்காங்க அந்த கோஸ்டல் ஏரியாவில் இருக்கவங்க எல்லாருக்குமே. ஸோ மிகப்பெரிய சுனாமி ஒன்று தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயமானது எதனால ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஜப்பானை பொறுத்த வரைக்கும் இந்த நிலநடுக்கம் அப்படின்றது பார்த்தோம்னா நிலநடுக்கம் சுனாமி அப்படின்றதுனா ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் தான். இந்த ஒரு எர்த்குவேக்னால வந்து மிகப்பெரிய டேமேஜஸ் எதுவும் இன்னும் இல்ல ரிப்போர்ட் ஆகல அப்படின்ற மாதிரி அந்த கவர்மெண்ட் சொல்றாங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சுனாமி அப்படின்னு பார்த்தோம்னா ஜப்பானை அடிக்கடிக்கு தாக்குறதா வந்து நம்ம எல்லாருமே நியூஸ்ல கேள்விப்பட்டிருப்போம். அண்ட் பர்டிகுலரா பார்த்தோம்னா ஜப்பான்ல வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட வந்து 1500 எர்த்குவேக்ஸ் வந்து அந்த இடத்துல நடைபெறுது. இதுல பார்த்தோம்னா 3ல இருந்து 5 உள்ள இருக்கக்கூடிய மைனரான எர்த்குவேக்ஸ் அது வந்து நம்மளுக்கு ஃபீல் கூட ஆகாது அப்படின்றாங்க. அந்த மாதிரியும் அதே மாதிரி 5 மேக்னிட்யூடுக்கு மேல இருக்கக்கூடிய எர்த்குவேக்ஸ் அந்த பதிவாகுது. 11th மார்ச் கூட இதே மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய எர்த்குவேக் அப்படின்றது வந்து அங்க பதிவாச்சு. ஆனா இன்டீரியர்ல நடந்ததுனால சுனாமி அப்படின்றது எதுவுமே வரல. இது கடல்ல நடந்ததுனால அந்த இடத்துல சுனாமி எச்சரிக்கை அப்படின்றது வந்து இப்போதைக்கு கொடுத்திருக்காங்க. சோ ஏன் இந்த மாதிரி ஜப்பான்ல மட்டும் சுத்தி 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 அவங்களுக்கு எர்த்குவேக் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஜப்பான் அப்படின்ற கூடிய அந்த ஐலாண்ட் மிகப்பெரிய ஐலாண்ட் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ இந்த ஐலாண்டை பொறுத்த வரைக்கும் இது இருக்கக்கூடிய அந்த ஏரியா அப்படின்றது பார்த்தோம்னா நிறைய வல்கனோஸ் இருக்கு, அதாவது எரிமலைகள் இருக்கு. எரிமலைகள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து கண்டிப்பா எர்த்குவேக்ஸ் அப்படின்றது வந்து நிறைய ஃப்ரீக்வெண்டா நடக்கும். சோ இந்த அளவுக்கு வல்கனோஸ் இருக்கிறதுனால அந்த வல்கனோக்கு உள்ள பார்த்தோம் அப்படின்னா இந்த லாவா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல மோல்டன் ராக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா அந்த பூமிக்கு அடியில வந்து ஒரு ஃப்ளோட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும். அப்படி ஃப்ளோட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கிறதுனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த எர்த் பிளேட்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அத seismic plates அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே பார்த்தோம்னா ஒரு மூவ்மெண்ட்ல இருக்கும். அந்த மூவ்மெண்ட்ல இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புல வந்து அடிக்கடிக்கு ஒரு ஷேக் உண்டாகுது. சோ ஜப்பான்ல பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து 110 வல்கனோஸ் இருக்கு, அதாவது எரிமலைகள் இருக்கு. இதுல வந்து ஆக்டிவா இருக்கிறது பார்த்தோம்னா 100 எரிமலைகள் ஆக்டிவா இருக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி இதுல மிகப்பெரிய வல்கனோ எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மவுண்ட் ஃபுஜி அப்படின்றது வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதுதான் வந்து மிகப்பெரிய ஆக்டிவ் வல்கனோ அப்படின்றது வந்து ஜப்பான்ல இருக்கு. இப்படிப்பட்ட அந்த ஜப்பான் அப்படின்றது வந்து இருக்கக்கூடிய அந்த இடம் பார்த்தோம்னா இந்த பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்றது பார்த்தோம்னா இந்த பசிபிக் ஓஷன்ல இருக்கக்கூடிய அந்த பசிபிக் பிளேட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து Philippine Sea Plate அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து நம்ம ஜப்பான்ல இருக்கிறதுனால தான் பார்த்தோம் அப்படின்னா ஜப்பான்ல அதிக அளவுக்கு வந்து எரிமலைகள் அப்படின்றதும் இருக்கு. அதே மாதிரி வந்து அதிக அளவுக்கு வந்து நிலநடுக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்டா நடக்குது. அதனால வந்து இந்த ஜப்பான் மக்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா எந்த விதமான சுனாமி வந்தாலோ இல்ல எந்த விதமான எர்த்குவேக் வந்தாலோ வந்து மிக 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 வந்து உஷார் நிலையிலேயே தான் அவங்க இருப்பாங்க. இருந்தாலும் அந்த சேதாரங்கள் அப்படின்றது இயற்கையோட சீற்றத்தை வந்து யாராலையும் தடுக்க முடியாது இல்லைங்களா. அதனால பாதிப்புகள் அப்படின்றது வந்து மிக அதிக அளவில் இல்லைனாலும் மிக குறைந்த அளவில் அவங்க பார்த்துக்க அவங்களால முடியும் அப்படின்றது வந்து அவங்க எல்லாருமே நம்புறாங்க. சோ இது சுனாமி வருமா என்ன ஆகும் அப்படின்றது தெரியல, ஜஸ்ட் வார்னிங் மட்டும் தான் வந்து விடப்பட்டிருக்கு. சோ ஃபர்தரா வந்து என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்துப்போம். மட்டும் இல்லாம இப்போ ரீசெண்டாவே பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்லாண்ட் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. சோ அந்த ஐஸ்லாண்ட்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு எரிமலை வெடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 4 வாரங்கள்ல 40,000 முறை அந்த இடத்துல வந்து எர்த்குவேக்கை உண்டாக்கி இருக்கு. அப்புறம் இப்போ வந்து அந்த எரிமலை அப்படின்றது வந்து ஃப்ரைடே, அதான் நேத்து வந்து அந்த எரிமலை அப்படின்றது வெடிச்சு கிட்டத்தட்ட வந்து 100 மீட்டர் ஹைட்டுக்கு வந்து அதனுடைய அந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய அந்த லாவா அப்படின்னு வந்து பீச்சு அடிக்கப்பட்டது. ஸோ இதனால தான் வந்து கிட்டத்தட்ட 4 வாரங்களே கிட்டத்தட்ட 40,000 எர்த்குவேக் அப்படின்றது வந்து அந்த இடத்துல உண்டாச்சு. இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா அப்படின்னு வந்து லக்கி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா எரிமலைகள் இல்ல நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் அந்த எர்த்குவேக் அப்படின்னு பார்த்தோம்னா அப்பப்போ நம்மளும் ஃபீல் பண்றோம், நம்மளுக்கும் வந்து அந்த எர்த்குவேக் அப்படின்றது வந்து உண்டாகுது. ஆனால் சேதாரங்கள் அப்படின்றது வந்து மிகப்பெரிய அளவில் இல்லை. அதே மாதிரி நம்ம இந்தோனேஷியாவை பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த டெக்டானிக் பிளேட்ஸும் பார்த்தோம் அப்படின்னா எரிமலைகள் இருக்கிறதுனால அடிக்கடிக்கு நகர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கனால அந்த இடத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா எர்த்குவேக் அண்ட் சுனாமி அப்படின்னு அக்கறாது அப்படின்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அண்ட் வேற ஒரு டேல வேற ஒரு ஆசமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன் மீட் பண்றதுக்கு ஸ்டே டியூன், டேக் கேர், பை. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட நீங்க ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா, பை.